ஹலோ கைஸ், வெல்கம் டு MSM vlog. நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம் இந்தியன் ringneck green parrot, அதாவது பச்சைக்கிளி சிக்ஸுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறது என்னன்னு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்மகிட்ட உள்ள பச்சைக்கிளி சிக்ஸு பேபி. இது பார்த்தீங்கன்னா அரௌண்டு 3 வீக்ஸ் இருக்கும். நல்ல பசியில் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஃபீட் பண்ணுறது, வாங்க இதுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறது என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஃபீடிங் பார்த்தீங்கன்னா நம்ம மன்னா ஹெல்த் மிக்ஸ் வாங்கியிருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நல்ல நேச்சுரலான நியூட்ரிஷன்ஸ் இதெல்லாம் எல்லாமே இருக்குது. ப்ரோட்டீன் எல்லாம், விட்டமின் எல்லாம். அதனால நம்ம இது வாங்கியிருக்கோம். இதோட பெட்டராக நீங்கள் வாங்கணும் அப்படி எதுவும் நினச்சிங்கன்னா petslife ஃபார்முலான்னு இருக்குது. அது நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அது petslife ஃபார்முலா வாங்கிக்குவோம். அது இதோட ரொம்ப பெட்டரானது. அது நமக்கு இப்போதைக்கு கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா இப்போ நம்ம எப்படின்னு பார்த்துப்போம். இப்போ ஒன்ஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் போட்டு வச்சுருக்கேன் அந்த மன்னா மிக்சர், ஹெல்த் மிக்சர். அது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா நிறையா வேஸ்ட் ஆகும். ஏன்னா எவ்வளோ சாப்பிட்றது என்னன்னு தெரியாது. ஒன்ஸ் 2 டே 2 நாள் 3 நாள் கழிச்சு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும் எவ்வளோ சாப்பிட போகுது என்னன்னு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம வச்சுக்கலாம். இது ஃபீட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம 10 ml சிரிஞ்சு வாங்கியிருக்கோம். எதுக்கு 10 ml பார்த்தீங்கன்னா 5 ml ஓகே தான். 10 mlனா சிங்கிள் டைம் இப்படி எடுத்துட்டா போதும், அதிலே ஃபீட் பண்ணிக்கலாம். ரொம்ப சாலிடா இல்லாமல் ரொம்ப லிக்விடா இருக்கக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா செமி சாலிடா. இப்போ ரொம்ப லிக்விடா இருந்ததுன்னா சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்மனால தான் இப்போ நீங்கள் ஓகே ஃப்ரீயாக வீட்டில் இருக்கீங்கன்னா 2 ஹவர்ஸ்லேருந்து 3 ஹவர்ஸ்க்குள்ளே உடனே டைஜஸ்ட் ஆயிரும் லிக்விடா இருந்தா. இப்போ நமக்கு டைம் இருக்காது. அதனால நம்ம செமி சாலிடா வச்சுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரில் தான் இப்படி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கட்டி ஆக ஆரம்பிக்கும். அது நல்லா கரைச்சிருங்க. செமி சாலிடாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில் எப்படி இருக்குன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ஒன்ஸ் இப்போ நீங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இது ஒரு வேளைக்கு தான். இப்போ மார்னிங் மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மார்னிங் கொடுத்துட்டு மீதி இருந்தாலும் அதை கழுவி ஊற்றிடுங்க. அது நெக்ஸ்ட் வேலைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது கெட்டு போன மாதிரி வாடெல்லாம் அடிச்சிடும். அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த எது யூஸ் பண்ணீங்களோ அந்த செரிஞ்சு, இந்த ஸ்பூனு, இந்த கப்பு, இது எல்லாமே சுடுதண்ணியில் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ ஃபீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா சுடுதண்ணியில் கழுவி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுத்து ஃபீட் பண்ணுறப்போ ஒரு வாட்டி சுடுதண்ணியில் கழுவிக்கணும். ஏன்னா நிறைய பாக்டீரியாலாம் இருக்கும். அது நிறைய சிக்ஸை அஃபெக்ட் பண்ணிடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபீட் பண்ணுறப்ப கொஞ்சோண்டு வாட்டர் எடுத்து சிக்ஸுக்கு கொடுங்க. அப்போ தான் குடிக்கும். அது ஃபுட்டோட வாட்டர் நல்லா குடிக்கும். உங்களுக்கு வீடியோவில் இப்போ பார்க்குறப்ப தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருந்த இது ஹாட் வாட்டர் கிடையாது, நார்மல் வாட்டரை எடுத்துக்கோங்க. அந்த சிரிஞ்சில் ரொம்ப வேணா லைட்டாக ஃபர்ஸ்ட் நம்ம அது தண்ணி குடிங்க. இப்போ தண்ணி அது குடிக்கும், பார்த்தாலே தெரியும். அது ஃபுட்டை விட தண்ணி தான் நல்லா குடிக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் வருது. அதனால தண்ணி நிறையா அதுக்கு தேவைப்படும் சிக்ஸுங்களுக்கு. அதே மாதிரி சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து ஃபுட்டு ஒன் டேக்கு பார்த்தீங்கன்னா 4 டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி நம்ம கொடுத்தாச்சு ஓரளவு, இது போதும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண வச்சு இந்த ஃபார்முலாவை எடுத்து இப்போ நம்ம கொடுப்போம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த ஃபார்முலா இங்கே இருக்குது, ஃபுட் ஃபார்முலா. அதை சிரிஞ்சில் அடைச்சி இப்போ நம்ம அதுக்கு ஊட்டுவோம். இப்போ இதோட மேலே எப்படின்னா சிரிஞ்சு இப்போ ஒழுங்காக நீங்கள் அதை கரைக்காட்டி தண்ணியில் அது மிக்ஸ் ஆகாட்டி சிரிஞ்சு இந்த இதில் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் எடுத்துட்டு அதை தண்ணியில் இப்படி தண்ணியில் நனைச்சிருங்க. ஏன்னா அப்போ முன்னாடி இந்த இடத்துல மாட்டி இருக்காது. அப்போ தான் உள்ளே போயிடும், இல்லாட்டி வெளியே வரும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ எப்படி கிளியராக இருக்குன்னு. இதை விட இப்போ அப்படியே சிரிஞ்சில் மாட்டுச்சுன்னா நீங்கள் வேற ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் ஃபீட் பண்ணோம். ஒரேதியாக அழுத்திடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அது நாசியில் வாய்ப்பு இருக்குது. இது சிக்குனால பொறுமையாக சாப்பிடும். ஒன்ஸ் நீங்கள் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துருங்க. இப்போ இது
இது நம்ம கிட்ட வந்து இப்போ 2-3 டேஸ் தான் ஆக போகுது. அதனால அதுக்கு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. இப்போ போக போக அடுத்தடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா அதுங்களுக்கே தெரியும் இதுதான் சாப்பாடு. ஏன்னா அது பேரண்ட்டை ஃபீட் பண்ணிட்டு இப்போ சிரிஞ்சில கொடுக்கறது அதுங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். அதனால இப்ப நம்ம அடுத்து ஃபீட் பண்றப்ப அது சாப்பிட கஷ்டமா இருக்கும், நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்ப அடுத்தடுத்து பழகிடுச்சுன்னா அது சிரிஞ்ச பார்த்தாலே ஓடி வர ஆரம்பிச்சிரும், நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்ல மாட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சைக்கிளி எல்லாம் இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. அது வளர்க்கக்கூடாது வீட்டில். நீங்கள் ஒன்றே கேட்பீங்க, அப்போ நீ ஏன்டா வளர்ங்க அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மரம் வெட்டினதில் கீழே விழுந்துருச்சு. அதில் பாதி செத்துருச்சுங்க. அதில் இது ஒன்று மட்டும்தான் கிடச்சிச்சு. அதை ரெஸ்கியூ பண்ணிட்டு அதை வச்சு தான் இப்போ ஃபீட் பண்ணி இதை இப்போ வளர்ந்தோடனே ஒரு 60 டேஸில் இது நல்லா பறக்கிற அளவுக்கு ஆயிரும். அதுக்கடுத்து இது நம்ம பறக்கோட தான் போகிறோம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சாப்பிட்றது இதே மாதிரி தான். அது வயிறு இப்போ சிக்குனால இது வாங்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஃபீட் பண்ண ஃபுட்டு இங்கே தெரியும். இப்போ நம்ம இது ஓரளவு இதான் அந்த இறப்பை சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம அடிக்கிற ஃபுட்டெல்லாம் இங்கே தான் நிற்கும். அது நம்ம ஃபீட் பண்ண தெரியும். அது பஃபர் ஆகும், அது அப்படியே சைஸ் கூட வரும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் பேரண்ட்டு கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா அதுவே வாங்காது, ஸ்டாப் ஆயிரும். இப்ப நம்ம சிக்குனால இது வாங்கிட்டே இருக்கும், நம்ம தான் பார்த்து வச்சுக்கணும். அது ஏன் அப்படின்னா ஒரு அளவு மீற மீந்துச்சுன்னா டைஜஸ்ட் ஆகாம அப்படியே ஸ்டக் ஆயிரும். இப்ப நம்ம செமி சாலிடா கொடுத்தது இங்க வெறும் சாலிடா அப்படியே இங்க ஸ்டக் ஆகி நின்றுக்கும். அதனால இப்ப நீங்க ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமும் லாஸ்டா ஒரு ஆஃப் சிரிஞ்சு தண்ணி எடுத்து கொடுங்க. இப்ப ஃபீட் பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா, இப்போ ஃபீட் பண்ணி முடிச்சோடனே அதே சிரிஞ்சில் அந்த இது மண்ணா ஹெல்த் மிக்ஸ் அப்படியே அந்த தண்ணியோட கொடுத்தீங்கன்னா தொண்டையில இப்பெல்லாம் அடைக்காம இப்படி கரெக்டாக இருக்கும் அதுக்கு ஒன்ஸ். அதனால ஃபீடு ஸ்டார்டிங்லேயும் தண்ணிக்கு வாட்டர் கொடுங்க, எண்டிங்லேயும் வாட்டர் கொடுங்க. அவ்வளோதான் கைஸ். இப்போ நம்ம ஃபீட் பண்ணியாச்சு ஓரளவு. இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல எண்டிங்ல இப்படி கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் ஃபுல்லாக ஃபீட் பண்ணுறதுக்கு வீடியோவில் பாதி ஸ்கிப் பண்ணிட்டேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தெரிஞ்சிருக்கோம். இப்போ வீடியோ பார்த்து பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்தடுத்து நம்ம 1K சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிவ்அவே பண்ணலான் இருக்கோம். அது என்ன கிவ்அவேன்றதை வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மக்களே.